வந்திருக்காங்க இங்க வரவே மாட்டான் பாட்டு இல்ல இரு பைசா இல்ல இது என்ட்ரி கம்மி என்ட்ரி கம்மி அந்த டாப் ஓட்ட முடியாது இது F4 தான் அதிகம் M4 தான் அதிகம் இது M3 போனது M3 தான் நான் ரொம்ப பிடிச்சமா ஏன்னா 3 சைடு வச்சிருக்கேன் ஃப்ரண்ட்ல இருந்தா ஷவர் போட் ஹவுஸ் சவுண்ட் சூப்பரா இருக்கு இல்ல சைடுல பொறுமையா போற சவுண்ட் கை காட்டு உங்களுக்கு ஒரு போகல நின்னுனா போய்ட்டானே அவன் போய்ட்டான் excuse me ஹே இல்ல 50 ஆ போய் ஏய் கனச்சா எங்கடா அவன் என் போன் எங்க I'm taking a video hey photo எடுப்பா hey iPhone அப்பா iPhone அப்பா excuse me hey ஜவா கொஞ்சம் ஜவா photo ஒன்னு வெச்ச சாயா சாய் கோபா ஜவா I think max 650 இல்ல 250 தானே எனக்கு தெரியாது பிகாஸ் 650 250 ரெண்டு இருக்கு 650 இப்படி இருக்கும்ல இன்னும் பெருசாக இருக்கும் இன்னும் கொஞ்சம் தெரியாது இது 600 ஓகே இதே மாதிரி கார்னர்ல வந்து நீங்க பிரேக் அடிக்கணும் ஆக்சிடென்ட்னா வண்டி ஆஃப் பண்ண மாதிரி வண்டி ஆஃப் பண்ணி பிரேக் அடிச்சு எல்லாம் இதாகிட்டு அப்புறம் திரும்ப ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கரெக்டாக வரும் ஒரு 6 மாதம் போயிட்டு ஃபீலிங் தெரியல வெயிட்டுக்குனால பிரேக் பற்றியா நினைக்கக்கூடாது அது ரொம்ப கஷ்டம் வண்டியில் போவோம் ஆனால் ரொம்ப கீரை கட் பண்ணி I thought not much crowd comes here.
யாரு